இன்னைக்கு ஏப்ரல் 8ஆம் தேதி அமெரிக்க உயிரி வேதியியலாளர் பயோகெமிஸ்ட். நம்ம பல சப்ஜெக்டில் ஹிஸ்ட்ரியில் எக்கனாமிக்ஸில் இந்த மாதிரி பல சப்ஜெக்டில் பெரிய ஆளை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பயோகெமிஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஆள் இருக்கார். அவர் பேர் தான் மெல்வின் கால்வின். நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க உயிரி வேதியியலாளர் மெல்வின் கால்வின். மெல்வின் எல்லிஸ் கால்வின். அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலம் செயின்ட் பால் நகரில் யூத குடும்பத்தில் 1911ஆம் ஆண்டு பிறந்தார். சூரத் பிளவு நடந்த வருஷம், மன்னிக்கவும் பொறுத்துக்கொள்க, வங்கப் பிரிவினை இணைந்த வருஷம். வங்கப் பிரிவினை 1905, சூரத் பிளவு 1907. வரலாற்றில் வங்கப் பிரிவினை இணையிறது 1911, சூரத் பிளவு இணையிறது 1916. அந்த சூரத் பிளவு நடந்த வருஷத்தில் தான் நீதி கட்சி, சூரத் பிளவு இணைகிற வருஷத்தில் தான் நீதி கட்சி துவங்கப்படும். அப்போ தான் அவங்க தொடங்கி ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் அந்த காலை உணவு திட்டம் என்று பேசப்பட்டு மதிய உணவு திட்டம் என்று 1000 விளக்கு பகுதியில் துவங்கப்பட்டு மற்றும் 3 வருடங்கள் கழித்து 1924ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்திற்கு, அந்த சென்னை மாகாணம்ல சென்னைக்கு விரிவுபடுத்தப்பட்டு பிறகு திட்டம் கைவிடப்படுகிறது. அதன் பிறகு 1956 மதிய உணவு திட்டமாக காமராசர் அறிமுகப்படுத்துகிறார். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் நியர்பை வேல்யூ பக்கத்தில். அதுக்கடுத்து சத்துணவு திட்டமாக ஒரு 20 வருடம் கழித்து எம்ஜிஆர் கொண்டு வர்றாரு. அதுக்கடுத்து அதில் சிற்றுண்டி வழங்கும் திட்டம், அதுக்கடுத்து பல்வேறு வகையான சாதங்கள் வழங்கும் திட்டம், இதெல்லாம் ஜெயலலிதா கொண்டு வர்றாங்க. அதை தாண்டி இப்போ 101 வருஷம் கழிச்சு 2022 1921 தொடங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அதுக்கு அச்சாரமாக இருந்த வருஷத்துலேருந்து அந்த பள்ளிவேலு தியாகராஜன் சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் மதுரையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் துவங்குறாங்க 2022. இதெல்லாம் நம்ம ஒரு வருஷத்தை பேசும்போது அதுக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை அடக்க வேண்டியது இருக்கு. இவர் பிறந்த குழந்தையாக இருந்த பொழுது குடும்பம் மெக்சிகன் மாநிலம் டெட்ராய்ட் நகருக்கு சென்று குடியேறியது. பள்ளியில் படிக்கும் போதே அரசியலில், குறிப்பாக வேதியியல் மற்றும் இயற்பியலில் இவருக்கு ஆர்வம் பிறந்தது. மிச்சிகன் சுரங்க தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி உதவித்தொகை பெற்று சேர்ந்தார். அங்கு வேதியியல், கனிமவியல், புவி அமைப்பு